வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நான் காக்டைல் வந்து எத்தனை நாள்ல ஹேட்ச் ஆகும் அப்படின்ட்டு. பொதுவாகவே வந்து ஒவ்வொரு பேர்ட்ஸ் வந்து ஒவ்வொரு டேட்ல ஹேட்ச் ஆகும். அதில் காக்டைல் நம்ம எடுத்துட்டோம்னா 18 கரெக்டாக முட்டை வச்சு 18 நாள்ல ஹேட்ச் ஆகிடும். நல்ல கருவு கூடி இருந்ததுன்னா 18 நாள் ஹேட்ச் ஆகிடும். 18 நாள்ல ஹேட்ச் ஆகி அதுல இருந்து 28 நாளுக்குலாம் நெஸ்ட் அவுட் ஆகிடும் சிக்குங்க. இந்த இந்த இது பார்த்தீங்கன்னா இப்போதான் முட்டை வச்சிருக்குது. ஸோ உங்களுக்கு காட்டணுன்றதுக்கோசம் காட்டுறேன். இது முட்டை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ் ஆகுது. இன்னும் ஒரு 1 வீக்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஹேட்ச் ஆகிடும். எனக்கு எக்ஸாக்டா என்னைக்கு எக் வச்சதுன்னு தெரியல இது, ஆனால் ஒரு 2 வீக்ஸ் அது மட்டும் எனக்கு கேரண்டியாக தெரியும். முன்ன பின்னா இருக்கலாம். ஸோ இது உங்களுக்கு நான் கொஞ்சம் பொரிச்ச உடனே காட்டுறேன். இந்த சிக்ஸை எதுக்கு காட்டியிருக்கேன்னா, ஒன்று வந்து 18th டே பொரிச்சுது, அது ஃபர்ஸ்ட் எக்கு. இன்னொரு 2 எக் அதுக்கப்புறம் வச்ச 2 எக்குமே பொரிக்கல, அதுக்கப்புறம் லாஸ்டா வச்ச ஒரு எக்கு. ஸோ மொத்தம் வந்து இது பார்த்தீங்கன்னா 25th ஒரு எக்கு ஒன்று பொரிச்சுது. ஸோ அதனாலதான் ஒரு சிக்கு பெருசாகவும் ஒரு சிக்கு சின்னதாகவும் இருக்கு. இது எதுக்கு காட்டுறேன்னா, பேர்டு வந்து முட்டை வச்சு அந்த ஃபர்ஸ்ட் முட்டையும் பொரிக்கும், லாஸ்ட் முட்டையும் பொரிக்கும். ஆனால் கண்டினியூஸா எல்லா சிக்கும் பொரிக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவனா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் சிக்கும் லாஸ்ட் சிக்கும் பொரிச்சிருக்கு, நடுவில் 2 எக் வந்து ஃபெர்டிலைட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் சிக்கு அப் அண்ட் டவுன்ல இருக்கும். ஆனால் நல்ல பேரண்ட்ஸா இருந்ததுன்னா 2 சிக்குமே காப்பாற்றும். சிக்கு இப்போ இந்த வெயில் டைம்ன்றதுனா சிக்குங்களுக்கு மேக்சிமம் தண்ணியும் ஃபுட்டும் குறையாம பார்த்துக்கோங்க. அடல்ட்டுக்கு அது 2 இருந்தாவே போதும், சிக்குங்களை நல்லா காப்பாற்றிடும். ஸோ ஒவ்வொரு பேர்டுக்கு ஒவ்வொரு டைமு மேட்ச் ஆகிறதுக்கு. நம்ம காக்டைலை பொறுத்த வரைக்கும் 18 days தான். வேற ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, எனக்கே தெரிஞ்சா சொல்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.